happy. Start music. அப்படா எப்படா போறது ஐயோ அதான் நீ பேசுறது ஃபுல்லாக மழை வந்துட்டு டீ கடை ஃபுல்லாக மழை வந்துட்டு டீ கடையில் ஒரு 1.5 வாரம் டீ கடையில் உக்காந்துக்கின்னு இவங்க தான் காய்ச்சி 4 ஆளுக்கு 2 டீ 3 டீ குடிச்சின்னு உக்காந்துன்னு இருந்தோம். ஒரு வழியாக கொஞ்சம் மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால எத்தனை கம்மிங்கிறோம். போகிற வழியில் திரும்ப மழை வந்துச்சுன்னா திரும்ப டீ கடையில் போடுறது தான் போட்டு ஃபுல்லாக டீ குடிச்சிங்கிறது தான் திரும்ப குளிருக்கு. சாப்பாடு கூட இன்னும் சாப்பிடல, மத்தியானம் சாப்பாடு கூட சாப்பிடாம கிளம்பிக்கிறோம். அப்படியே ஈஷா போகிற பிளான் இருந்துச்சு, அது ஈஷா போகிறோமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா ஈஷா போய்ங்கிறது லைட் ஷோ கொசம்லாம் போகிறதுன்னு பிளானாக இருந்துச்சு. லைட் ஷோவே அங்கே இருக்குதா இல்லையானே தெரில, அதனால ஈஷாவுக்கு போய்க்கிறோம். பார்க்கலாம், லைட் ஷோ இருந்துச்சுன்னா லைட் ஷோ பார்ப்போம். அப்படிலாம் ஈஷா போய்ட்டு சும்மா ஒரு விசிட் பண்ணிட்டு அங்கே ஒரு 2 ஃபோட்டோ கீட்டோ வச்சுட்டு கம்மியாக இருக்கிறதா கைஸ். அதான் அப்படியே ஜாலியாக மலையில் அப்படியே க்ரூஸ் பண்ணி போடுறோம். ஓரளவுலாம் மழை வருது, ஏன்னா நாங்கள் ரெயின் ஜாக்கெட் எதுவும் எடுத்துனோம் இல்லை, மழை வராதுன்னு நினச்சி பார்த்தா மழை பேஜான்னு பெய்யுது. நாங்கள் அப்படியே போய்க்கிறோம். போய்க்கிற இடத்துல தான் நல்ல இருந்துச்சுன்னா அப்படியே எடுக்கிறேன், அதுதான் ட்ரெயினில் போட்டு விட்றேன். இவங்க 2 பேர் வர முன்ன போயிட்டானுங்க. ஆக்டிவாகவும் முன்ன போயிடுச்சு, எப்சைடும் முன்ன போயிடுச்சு. இது ஆக்டிவாக பிடிச்சிட்டு ஆக்டிவ் அங்கே தான் இருக்குது, எப்சைட் தான் இன்னும் பிடிக்கல. இன்னும் சிக்கபல்லாபுரம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கரெக்டாக 15 கிலோமீட்டர்ஸ் இருக்குது கைஸ். இன்னும் ஒரு 4 ஹவரில் போயிடலாம் கைஸ். வண்டியில் வர பெட்ரோல் வர பிளிங்காக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பெட்ரோல் வர போடணும். இன்னும் ஆக்டிவாலையும் பெட்ரோல் இல்லை, எஃப்ஜிலையும் பெட்ரோல் இல்லை. எதில் எங்கே பெட்ரோல் பங்க் இருக்கோ பெட்ரோல் பங்க்கில் நிற்கி பெட்ரோல் போடணும். நான் பார்க்கணும் பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குன்னு. பெட்ரோல் இருக்காடா? சொல்லுங்க, இது போயிடலாமா? நான் இவனுக்கு எங்கே போடலாமான்னு சொல்கிறா. அவன் பாரத்தில் போட நான் பண்ணலாம். அவன் பாரத்தில் தான் போடுவான், நாம நான் செல்ல போடுவேன். வேற வழியில் எக்கனாமியில் இருக்குது. எது 200 ரூபாய் போட்டுக்கலாவா? அவன் பாரத்தில் தான் போடுறான்டா. பாரத்ல போடுறான் அவன். முன்னாடி இருக்குமா டேங்க் தரது பண்ற பெட்ரோல் இருக்கும்டா. இந்த இஞ்சி இருக்கும் அதெல்லாம் உள்ள போவாது. இருந்தாலும் பெட்ரோல் இருக்குதுடா, சவுண்டு கேக்குது. நான் இந்தியன்ல தான் போடுவேன். ஐ எம் இந்தியன். இந்தியன் தான். ஏபிஎஸ் வந்துச்சு. நான் கூட ஏபிஎஸ் ஒர்க் ஆகலையா நினைச்சு. அவன் பொண்டாட்டி ஏன்டா போறேன் அப்படிதான் தெரியுது. ஜாஷுவா அந்த கதை ஆயிடுச்சாடே, ஊஷு கதை. இந்த ஷூல தண்ணி இல்லை, இந்த ஷூல தண்ணி தான். சாப்பிட்டு அந்த ரூட் காமிக்கிறேன் உனக்கு. இந்த ரூட் இங்கிருந்து இப்படி போகணுமா? ஏய் 50 கிலோமீட்டர் 250 ரூபா போவாதடா. வராமா 50 கிலோமீட்டர் தான் இடிங்க. இது என்ன 100 ரூபாய் 40 வேணா தரோம், அவ்வளோதான். போதும்டா, 200 ரூபாய் போட்டுருக்குறா. 80 அப்போ கூட. ஏய் ஆறாமா போண்டா படாடே, எந்த போண்டா எங்க கட்டா எதுல இருக்குது. மேஜிக் கட்டுறாங்க. மேஜிக் இன்னும் லாக் பண்ணிக்கிறடா. லாக் ஆட்ல தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆட்ல தான் இருக்குது. இன்னொரு காமிக்கிறா. அப்போ கடை
வித்தா கட்டுறா கைஸ் பாருங்க. என்னடா நீ அசிங்கப்பட போறீங்களா? அம்மா வியூவர்ஸ் தண்ணி ஃபுல்லா தண்ணி. ஏய் வாடா. நாம எப்படினா கேமரா ஸ்ட்ரைட்டா இருக்கும். சோ இது எல்லாம் எடுத்து ஸ்ட்ரைட்டா இருந்தா ஆங்கிள் கரெக்ட்டா இருக்கும். கைஸ் இன்ஸ்டாக்கு வந்து மேலே கீழே கண்டினியூ பண்ணல. சாப்பிட்டு இப்போ நேராக ஈஷாக்கு மேலே ஏறி நிற்கிறோம். 7:15 லைட் ஷோ ஸ்டார்ட் ஆகலாம். ப்ரொஜெக்ஷனு அது முடிச்சுக்கின்னு லைட் ஷோ 7:15 லைட் ஷோ போகிறாங்களாம். லைட் ஷோ பார்த்துன்னு போகலான்னு பிளானு. கீழே இப்போ தான் ஜஸ்ட்டு என்ன டைம் பாருங்க, 6 மணிக்கு சாப்பிட்டுட்டு லைட் ஷோக்கு வெயிட்டிங்கு. 7:15 லைட் ஷோவா. லைட் ஷோ பார்த்துக்குன்னு ஒரு 7:30 மணிக்கு அப்படி வந்து விட்டு வீட்டுக்கு ஒரு 8:30-9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலான்னு ஒரு பிளானிங்கு. அது எந்த அளவு சாத்தியம் ஆகும்னு தெரியல. ஏன்னா டைமிங்ஸு நம்ம சொல்கிற மாதிரி நடக்கிறது இல்லை மேக்ஸிமம். அதனால தான் இப்போதைக்கு எங்கள் பிளானு இங்கேருந்து 7:30 மணிக்கு விட்டுறது. கரெக்டாக 7:30 மணி 7:45 இங்கேருந்து விட்டு 8:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடணும். 8:30 மணி 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போகிறது தான் என் ஐடியா. பார்க்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் கூப்பிட்டுக்கிறாங்க, திட்டின்னுக்கிறாங்க, மழை வந்துங்குது ஏன் போனேன் அப்படி இப்படின்னு. அதுதான் பார்க்கணும். பார்த்துக்கின்னு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆல்ரெடி 9 o'clock வரேன்னு. அதெல்லாம் திட்டுறாங்க. கொஞ்சம் ஜல்தி போனால் அவங்களும் கொஞ்சம் சமாதானம் ஆகும்னு போகிறேன். அப்படியே ஈஷா கிட்ட போயிட்டு அப்படியே விளாக் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் ஈஷாவுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஈஷாவுக்கு உள்ளே போயிக்கிறோம். கேங்காக குரூப்பாக உள்ளே வந்துருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைட்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டாச்சுவோட லைட்டிங்கை ஒரு நல்லா ட்ரை பண்ணி எப்படின்னா ஒரு நல்ல வீடியோ எடுத்து என் கேமராமேனாக பிடிச்சி போட்டு வீடியோ நல்லா எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறது. செம்மையாக இருக்கணும், செம்மையாக இருக்க மாதிரி பண்ணுறேன். இந்த லைட்டிங்கை உங்களுக்கு யாரும் எதுவுமே தெரியாது சரியா தெரியும் மேக்ஸிமமே. அதனால கொஞ்ச நேரம் விட்டு விலாக் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். நான் போகிறேன். கரெக்டாக அந்த ஸ்டாச்சு ஓட்டி வரும் பாரு. Over 15,000 years ago, a being appeared in the upper regions of Himalayas. No one knew who he was, where he came from. The origins of this spectacular being were unknown. When his ecstasy allowed him some movement, he danced wildly. Curious onlookers melted away. Only 7 seekers remained, as they could not tear themselves away from him.